வெல்கம் டு பஞ்சு சமையல். வாங்க இப்போ நம்ம அரைச்சி விட்ட தக்காளி குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இட்லிக்கு தாங்க இந்த குருமா செஞ்சுருக்கேன். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் சேர்த்துக்கோங்க. 4-5 பூண்டு உரித்து நறுக்கி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு குருமா எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் வெங்காயம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு 5-6 முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி ஒரு பெரிய வெங்காயம் நான் சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. நல்லா எல்லாத்தையும் நல்லா வதக்கி விடுங்க. நான் ஒரு 4 தக்காளி பழம் நறுக்கி சேர்த்துக்கிறேங்க. நீங்களும் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க உங்களுக்கு தேவையான அளவு. நல்லா எல்லாம் கிளறி விடுங்க. அது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. எல்லாம் நல்லா வதக்கிக்குங்க. தேங்காய் பூ 1 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி நல்லா ஆற வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விடுங்க, அடி பிடிச்சிடாம. ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் எடுத்து சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவையான தண்ணி கொஞ்சம் சேர்த்து அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. எல்லாம் பொரியட்டுங்க. ஒரு பச்சை மிளகா கீரி சேர்த்துக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்க தக்காளி குருமாவை அதில் சேர்த்து நல்லா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா வேக விடுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வேக விடுங்க. இது நான் இட்லிக்கு தாங்க செஞ்சுருக்கேன். நல்லா இருக்குங்க. சப்பாத்திக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாத்துக்குமே இது நல்லா இருக்குங்க. செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய், தேங்க்யூ.